இன்னைக்கு 10வது கிளாஸ். 10வது கிளாஸ். ஒரு நிமிஷம் லைவ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சங்கரன் பிரபு, நான் உங்களை வந்து கோஹோஸ்ட் பண்றேன். சங்கரன் பிரபு இருக்காங்களா? ஓகே. ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா பிரபு? பண்றேன். ஹரே கிருஷ்ணா பிரபு, பிரணாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்த கோடிகளையும் ராதா சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம 9வது மந்திரம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? 9வது மந்திரம். சோ நேத்து இந்த 9வது மந்திரத்துல என்னென்னலாம் பார்த்தோம்? மாயாவாதி, நாத்திகம், மூடர்கள். வித்யா அவித்யாவை பார்த்தோம் மாதாஜி. வித்யா அவித்யா. இந்த மந்திரத்துல மெயினா நம்ம வித்யா அவித்யா, எது வித்யா, எது பகவானை அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கின்றதோ அது வித்யா. அப்படி அல்லாத ஒன்று எல்லாமே வந்து அவித்யா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த பௌதிகமான விஷயத்துல நம்மள ஆட்கொள்றது எல்லாமே வந்து அறியாமையில தான் நம்மள கொண்டு செலுத்துது அப்படின்றத நம்ம பார்த்தோம். வேற என்னென்ன பார்த்தோம்? புலநுகர்ச்சியிலே ஈடுபட்டுட்டே இருக்கிறவங்க வந்துட்டு கழுதைகளை போல அப்படிங்கிறது பகவத்கீதையில 7.15 கூறப்பட்டிருக்குதுன்றதையும் பார்த்தோம். மாதாஜி, கருமிகள், ஞானிகள், யோகிகள், பல வகையான மனிதர்கள் பற்றி அந்த என்னங்க பிரபு? கருமிகள், ஞானிகள், யோகிகள், 4 விதமான மக்கள் வந்து பகவான் இடத்துல சரணடைய மாட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? பகவத்கீதை 7.15. ஆமா, கர்மிகள், ஞானிகள், யோகிகளும் பகவானை நோக்கிதான் அவங்க வந்து சரணடைந்து முக்தி பெறணும்னு பாக்குறாங்க. ஆனா 7வது அத்தியாயம் 15வது பதத்துல எந்த 4 பேர் வந்து பகவான் இடத்துல சரணடைய மாட்டாங்க அப்படின்னு பாக்குறோம்? மூடர்கள், நராசமா, மனிதர்கள்ல கடைநிலையில இருக்கவங்க, பகவானும் நானும் ஒண்ணு நினைக்கக்கூடிய அந்த முட்டாள்தனமான மக்கள், கடவுளே இல்ல அப்படின்னு சொல்றவங்க இல்லையா? வேற எப்படி மனிதர்கள்ல கடைநிலை நம்ம சொல்றோம்? 4 விதமான கொள்கைகள் நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. அதை கடைபிடிக்காத அனைவருமே வந்து இந்த உண்மையான ஞானத்தை கொடுக்காத பௌதீகமான இந்த விஷயங்கள் எதற்கு ஒப்பீடாக சொல்லப்பட்டிருக்கு? பௌதீகமான இந்த கல்வி எதற்கு ஒப்பீடாக சொல்லப்பட்டிருக்கு? ஒரு பிணத்திற்கு அலங்காரம் செய்வதற்கு ஒப்பானதாகும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு கல்வி என்பது எனக்கு ஆனந்தத்தை கொடுக்க வேண்டும். அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நித்தியமானதாக இருக்கணும் இல்லையா? சோ ஆனா இது வெறும் பௌதிகமான விஷயத்துல இந்த ஜட வாழ்வுல நம்மள மீண்டும் மீண்டும் பந்தப்படுத்தும் போது அது வந்து என்னவா இருக்கு? இங்க அவித்யாவாக காணப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகே. அடுத்தது வேதங்களின் படி. அடுத்தது வாசிங்க பார்க்கலாம். இன்னையோட பேராகிராஃப் வாசிங்க. வேதங்களின் உன்னதமான செய்தியை அறிவதற்கு அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும். பிரபு, நேத்து நீங்க தானே வாசிச்சீங்க. வேற யாராவது வாசிக்கிறீங்களா இன்னைக்கு? ஹரி கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. வேற யாராவது வாசிங்க. பகவத்கீதையின் படி தவறான பௌதிக கல்வியாளர்கள் வேதவாத ரத என்றும் மாயையா பக்ருத ஞான என்றும் அறியப்படுகின்றனர். அவர்கள் மனிதர்களில் மிக தாழ்ந்தவர்களான நாத்திக அசுரர்களாகவும் இருக்கலாம். வேதவாத ரத எனப்படுவோர் தம்மை வேத சாஸ்திரங்களில் அதிமேதாவிகளாக பாவித்துக் கொள்கின்றனர். இருப்பினும் துரதிருஷ்டவசமாக வேதங்களின் நோக்கத்திலிருந்து இவர்கள் முற்றிலும் வழி தவறியுள்ளனர்.
வேதங்களின் நோக்கம் புருஷோத்தமரான முழு முதற் கடவுளை அறிவதே என்று பகவத்கீதையில் 15.15 கூறப்பட்டுள்ளது. ஆயினும் இந்த வேதவாத ரத மனிதர்கள் புருஷோத்தமரான முழு முதற் கடவுளிடம் துளியும் ஆர்வம் செலுத்துவதில்லை. அதற்கு மாறாக அவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைதல் முதலிய கர்ம பலன்களால் கவரப்பட்டுள்ளனர். மாதாஜி படிக்கணுமா? மாதாஜி படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரணாம். சாரி, நான் மியூட் பண்ணிட்டு பேசிட்டே இருக்கேன். இல்ல, பகவத்கீதை கையில வச்சிருக்கீங்களா யாராவது? 15வது அத்தியாயம் 18, 19, 20 மொழிபெயர்ப்பு எடுத்து வச்சுக்கோங்க. சோ இந்த வேதங்களின் படி இந்த மண்ணுலகல்ல தவறான கல்வியை யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்க வேதங்களை ஒரு சத்தமா கேட்கணும். என்னன்னு பாக்குறவங்கள வேதவாத ரதர்கள் அப்படின்னு சொல்றோம். யார் அந்த வேதவாத ரதர்கள்? வேதம் எதற்காக சொல்லப்பட்டிருக்கு? நம்ம பகவான தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட அடையறதுக்கு நமக்கு உதவுறதுதான் வேதங்கள். ஆனா இந்த வேதவாத ரதர்கள் ப்ராசஸ்ல மட்டும் ரொம்ப ஸ்ரத்தையா இருக்காங்க. அதன் மூலமாக அறியப்பட வேண்டிய மூலமான பகவானை பத்தி அவங்க சொல்லாதனால இவங்க எல்லாம் வேதவாத ரதர்கள். நாங்களும் வேதங்களை கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்றதுல ரொம்ப ஸ்ரத்தையா இருக்காங்க. ஆனா பகவானை அடைவதற்கு உண்டான செயல்கள்ல அவங்க பகவானை பத்தி அவங்களுக்கு ஒரு இது இல்லாம இருக்கு. சோ இந்த போலியான இது இருக்கு இல்லையா மனிதர்கள், அவங்க வேதவாதரதர்கள். ஆனா சொல்றது ரொம்ப ஸ்ரத்தையா நான் வேதங்களை வேதங்களை கற்று தேர்வதன் மூலமாக நமக்கு என்ன ஞானம் கிடைக்க பெறணும்? பகவான் மூல முழு முதற் கடவுள், அவருக்கு பக்தி தொண்டு செய்வதே என்னுடைய கடமை இல்லையா? ஆனா இவங்க அந்த அந்த நம்ம சர்வ பிரபு கூட கேள்வி கேட்டாங்களே நமக்கு முந்தா நேத்து, அதே மாதிரி அந்த மலர்பூச்சான விஷயங்கள்ல அவங்க ஆட்கொள்ளப்படுறாங்க. ஏன்னா அதன் மூலமாக அவங்க சொர்க்கலோகங்களுக்கு உதவி உயர் பெறுகின்றார்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பார்த்தோம். மாயையா பஹ்ருத்த ஞானிகள், அதாவது மாயாவாதிகள், ஞானிகள். சோ அவங்க என்ன பண்றாங்க? அவங்களும் ஒரு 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 எதிர்பார்ப்போட தான் புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஸ்ரத்தையா அவங்க தவங்கள்லாம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆசூரம்பாவம் ஆஸ்ரிதர்கள், நராத்தமர்கள். சோ இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வேதவாத ரதர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாதிக்கலாம். இங்க எல்லாம் நாங்கள் வேதங்கள்ல ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதோட உண்மையான நோக்கம் என்ன? வேதத்தை தெரிந்து கொள்வதன் மூலமாக நோக்கம் என்னன்னா பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டு. அது இல்லாததுனால இதெல்லாம் பொய்மையான ஒன்று அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ வேதங்களோட லட்சியம் என்ன அப்படின்னாக்கா பகவானை அறிந்து கொண்டு அவருக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் அப்படின்றத பார்த்தோம். யாராவது வச்சிருக்கீங்களா? பகவத்கீதை 15வது அத்தியாயம் 18, 19, 20 வாசிங்க. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவரும் அப்பாற்பட்டு நானே திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவனாகும் என்பதாலும் உலகின் வேதங்களிலும் நானே அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். 19. 18 முடிச்சிட்டீங்களா செல்லகுமார் பிரபு? 18 மொழிபெயர்ப்பு முடிச்சிட்டீங்களா? 18 முடிச்சிட்டேன். வேற யாராவது ஒருத்தர் படிங்க 19வது மொழிபெயர்ப்பு. எத்தனாவது இது ஸ்லோகம்? 15வது அத்தியாயம் 18, 19, 20. எவனொருவன் தன்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். அடுத்து வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். 15வது அத்தியாயம் என்ன? புருஷோத்தம யோகம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? 18, 19, 20. சோ இதுல தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள். யாரு தவறக்கூடியவர்கள்? இந்த பௌதீக உலகத்துல இருக்கிறவங்க, புலனுணர்ச்சி எல்லாருமே இல்லையா? சோ கட்டுண்ட ஆத்மா. ஏன்னா
எப்ப வேணுமானாலும் நமக்கு பௌதிகமான ஆசையில வந்து நம்ம ஆட்கொள்ளப்படுவோம். அதனால நம்ம தவறக்கூடியவர்கள். தவறாதவர்கள் யாரு? எப்பொழுதும் பகவானுக்கு பக்தி தொண்டுல ஈடுபட்டுட்டு இருக்கவங்க. அவங்க தவறாதவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆனா அது இங்க பகவான் எதுக்கு வந்து இங்க நம்ம இங்க எதுக்கு பாக்குறோம்? பிரபுபாதர் நமக்கு இங்க எதுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, இந்த தவறான வழிமுறைகள், தவறான கல்வி முறைகள், இந்த வேதவாதரதர்கள் பார்த்தோம் இல்லையா, அவங்க பொய்யாக வேதங்களை கற்று நாங்க ரொம்ப அதை இதை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க எல்லாருமே வந்து பொய்மையான ஒரு விஷயத்துல ஆட்கொள்ளப்படுறாங்க. சோ அதுதான் இங்க வந்து நம்ம பாக்குறோம். அவங்க இதெல்லாம் வந்து தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் 2 விதத்துல இருக்காங்க. முக்தி பெற்ற ஆத்மா, நான் பாத்துக்கிறேன். முக்தி பெற்ற ஆத்மா பகவான வந்து எப்பவுமே வந்து பக்தி தொண்டு பண்ணிட்டே இருக்கிறதுனால அவங்க எல்லாம் தவறாதவர்கள். கட்டுண்ட ஆத்மாக்கள் எல்லாமே தவறக்கூடியவர்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். 19வதுல வந்து என்ன பாக்குறோம்? யாரு தவறாதவர்கள்? பகவானே முழு முதற் கடவுள். நம்ம இங்க என்ன பாக்குறோம்? பகவானை தெரிந்துக்கிறதுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய கல்விதான் வந்து உண்மையான கல்வி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ அவரே மூல முழுமுதற் கடவுள் அப்படின்றதுக்கு உறுதுணையாக எது எனக்கு இருக்கோ அதுதான் வந்து வித்யா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அடுத்து 20வது பதத்துல என்ன மாதாஜி படிச்சாங்க? இதுதான் வந்து வேதங்களோட மிகவும் ரகசியமான பகுதி. யாரு? பகவானே தன்னைத்தானே மூல முழுமுதற் கடவுள், எனக்கு பக்தி வந்து செய், என்னிடம் சரணாகதி பண்ணு அப்படின்றத அவரே சொல்றார். சோ அதனால இந்த வேதங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். இதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் நம்மள வந்து உயர்ந்த லோகத்துக்கு கொண்டு செல்லாது அப்படின்னு பாக்குறோம். அடுத்த பேராகிராஃப் வாசிங்களா யாராவது? முதல் மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி மாதாஜி படிக்கிறேன். படிங்க. மாதாஜி வந்து ஒரு பேராகிராஃப் தான் படிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இது படிச்சு முடிச்ச உடனே அடுத்த 2 பேராகிராஃப் முடிஞ்ச உடனே நீங்க படிங்க பிரபு. மாதாஜி 2 பேராகிராஃப் தொடர்ந்து முடிச்சிருங்க. படிக்கட்டுங்களா? முதல் மந்திரத்தில் கூறப்பட்டுள்ளபடி புருஷோத்தமரான முழு முதற் கடவுளே எல்லாவற்றின் உரிமையாளர் என்பதை அறிந்து வாழ்வின் தேவைகளுக்காக நமக்கென்று வழங்கப்பட்டுள்ள பங்கில் நாம் திருப்தி அடைய வேண்டும். மறந்திருக்கும் ஜீவனிடம் இந்த இறையுணர்வை எழுப்புவதே எல்லா வேத சாஸ்திரங்களின் நோக்கமாகும். இதே நோக்கம் உலகின் வெவ்வேறு மத நூல்களில் முட்டாள் மக்களுடைய புரிந்துணர்விற்காக பல்வேறு வழிகளில் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக எல்லா மதங்களின் இறுதி நோக்கம் மனிதனை மீண்டும் இறைவனிடம் அழைத்து செல்வதே. படிக்கட்டுமா மாதாஜி? அடுத்ததும் வாசன் மாதாஜி, அடுத்த பேராகிராஃப் வாசன். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஆனால் முழுமுதற் கடவுளுக்கும் மறதியில் உள்ள ஆத்மாவிற்கும் இடையேயான இழந்த உறவை புதுப்பிக்க செய்வதே வேதங்களின் நோக்கம் என்பதை உணர்வதற்கு பதிலாக இந்த வேதவாத ரத மனிதர்கள் புலனின்பத்திற்காக ஸ்வர்க லோகத்தை அடைதல் போன்ற உப விஷயங்களை வேதங்களின் இறுதி நோக்கமாக கருதுகின்றனர். எந்த ஆசை ஆதியிலிருந்து அவர்களுடைய பௌதீக பந்தத்திற்கு காரணமாக உள்ளதோ அதையே அவர்கள் மீண்டும் நாடுகின்றனர். இத்தகைய சிலர் வேத சாஸ்திரங்களுக்கு தவறான விளக்கத்தை வழங்கி மற்றவர்களை தவறாக வழி நடத்துகின்றனர். பாமரனுக்கும் அதிகாரபூர்வமான வேத விளக்கங்களை வழங்கக்கூடிய புராணங்களை கூட அவர்கள் சில நேரங்களில் கண்டிக்கின்றனர். மாபெரும் ஆச்சாரியர்களின் அதிகாரத்தை புறக்கணித்து வேதவாத ரத மனிதர்கள் வேதங்களுக்கான தங்களது சொந்த விளக்கங்களை வழங்குகின்றனர். மேலும் அவர்கள் தங்களுக்குள் ஒரு மனசாட்சியற்ற மனிதனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலை சிறந்த அறிஞனாக பிரகடனப்படுத்துகின்றனர். அத்தகு வேதவாத ரத மனிதர்கள் இந்த மந்திரத்தில் வித்யாயாம் ரதா என்னும் பொருத்தமான சமஸ்கிருத சொற்களின் மூலமாக கண்டிக்கப்படுகின்றனர். வேதங்களே எல்லா அறிவிற்கும் வித்யா ஆதி மூலமாக இருப்பதால் வித்யாயாம் என்னும் சொல் வேத கல்வியை குறிப்பிடுகிறது. ரதாகா என்றால் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். எனவே வித்யாயாம் ரதாகா என்றால் வேத கல்வியில் ஈடுபட்டிருப்பவர்கள் என்று பொருள். ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாது உண்மையான வேத நோக்கத்தை அறியாமல் இருக்கக்கூடிய வேதங்களின் பெயரளவிலான மாணவர்கள் இங்கே கண்டிக்கப்படுகின்றனர். அத்தகு வேதவாத ரதர்கள் வேதங்களின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தங்களுடைய சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு பொருள் தேடுகின்றனர். வேத சாஸ்திரங்கள் முறையான சீட பரம்பரையின் மூலமாக மட்டுமே புரிந்து கொள்ளத்தக்க அசாதாரணமான நூல்களின் தொகுப்பு என்பதை அவர்கள் அறிவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரணாம் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இப்ப நம்ம இங்க பார்த்தோம், முதலாவது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? ஈஷாவாஷம் இதம் சர்வம், அனைத்துமே வந்து பகவானிடத்துல இருந்து தான் வருகின்றது. அவர் எல்லாருக்கும் வந்து கொடுத்திருக்காரு. சோ நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நாம திருப்தி அடையணும். நம்மளுடைய தேவைகளுக்கு உண்டான அனைத்து விஷயமும் அவங்களுக்கு கொடுத்திருக்காரு பகவான். அந்த அளவோடு நாம திருப்தி அடையணும். வேதங்களோட நோக்கம் எல்லாம் என்ன அப்படின்னா, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த இறை உணர்வை நம்ம மறந்த நிலையில இருக்கோம், அதை தூண்டுறதுதான் வந்து வேதத்துடைய நோக்கம். எதற்காக இந்த வேதங்களை நம்ம பாக்குறோம் அப்படின்னாக்கா, எனக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை நினைவுபடுத்துவதற்கு இந்த வேதங்கள் வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கணும். சோ அப்படி அதுதான் வந்து உண்மையான வித்யா. அப்படி அல்லாத ஒன்று அவித்யா எனப்படுகின்றது. ஆனா இந்த வேதவாதரதர்கள் என்ன பண்றாங்க, வேதத்தை நம்ம எடுத்து சொல்றோம்ன்ற பேர்ல அந்த இறை உணர்வை தூண்டுவதை விட்டு விட்டு அதுல மீண்டும் ஒரு பல நோக்கு செயல்களை ஈடுபடுத்துறாங்க. எப்படி இந்த யஜ்ஞம் செய்தால் அதனுடைய பலன், இந்த வேதங்களை சொல்வதன் மூலமாக இந்த பலன் சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயத்துல போயிடுறோம். இந்த வேதத்தோட முழுமையான நோக்கம் என்ன அப்படின்னாக்கா, நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கு இந்த வேதம் நமக்கு உதவ வேண்டும். இப்ப நம்ம பாக்குறோம், இல்லைன்னா நம்ம என்ன நினைச்சிருப்போம், ஒரு அகங்காரத்திலையும் ஒரு மமக்காரத்திலையும் இருந்திருப்போம். எதுவுமே வந்து நிலை இல்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து பகவத்கீதை படிப்பதன் மூலமாகவும் சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீ ஈஷோபனிஷத் வந்து ஒரு வேதம் இல்லையா? சோ இதுல வந்து நமக்கு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. சோ வேதவாதரதர்கள் என்ன பண்றாங்க, வேதங்களோட கருத்துக்களை சரிவர அறியாமல், சோ நம்ம திருப்பி திருப்பி பாக்குறோம், இந்த மந்திரத்துல வித்யா அவித்யாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. வேதவாதரதர்கள் வந்து என்ன பண்றாங்க, வேதங்களோட கருத்துக்கள், ஏன்னா வேதத்தை படிக்கிறதோட நோக்கமே வந்து பகவானை புரிஞ்சுக்கிறது தான். ஆனா இவங்க திருப்பி நம்மள அந்த புலனுகர்ச்சி செயல்களை ஈடுபடுத்துற மாதிரி அல்லது பலநோக்கு செயல்களை ஈடுபடுத்துற மாதிரி. அப்கோர்ஸ் அவங்களும் வந்து சத்து குணத்துல வேதங்களை படிக்கிறாங்க. ஆனா அங்க வந்து என்ன நிலை இருக்கு அப்படின்னாக்கா, இந்த பூலோகத்தை விட உயர்ந்த லோகங்களுக்கு செல்லக்கூடிய அந்த புண்ணிய பலன்கள் மேல நமக்கு ஈர்ப்பு வருகின்றது. அதுதான் வந்து வேதம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து தவறான ஒன்று. ஏன்னா பிரம்மலோகம் வரைக்குமே வந்து இந்த பிறப்பு இறப்பு சுழற்சி இருக்கு அப்படின்றத நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல பாக்குறோம். சோ இந்த பூலோகம் அல்லாத இதற்கு மேல இருக்கக்கூடிய உயர்ந்த லோகங்களுக்கு சென்றாலும் அங்கேயும் நமக்கு இதே கதிதான், இந்த 4 விதமான இதுல. அப்ப இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு நம்மளுடைய இறுதியான நோக்கம் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல இருக்கணுமே தவிர்த்து, நான் அங்க போனா சந்தோஷமாக இருப்பேன், ஏன்னா அங்க போனாலும் நம்மளுடைய புண்ணிய பலன்கள் தீர்ந்த உடனே மீண்டும் இந்த பூலோகத்துக்கு வந்து திருப்பி நம்ம 0ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ அதனால இந்த மாதிரி விஷயத்த நமக்கு சொல்றதுதான் வந்து வித்யா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த வேதவாதரதர்கள் மக்களை வந்து தவறான வழியில இட்டு செல்கின்றார்கள். எதனால? இந்த மாதிரி புலநோக்கு செயல்களை வந்து அவங்க சொல்றதுனால, பலன் கருதி செய்யக்கூடிய செயல்கள், சொர்க்கலோகம் போறதுக்கு உண்டானது ஆனா அதோட உண்மையான நோக்கம், வேதங்களை பயில்வதோட உண்மையான நோக்கம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அவருக்கும் நமக்கு இருக்கிற உறவு என்னது, தாசானு தாசன், பகவானுடைய சேவகனுக்கும் சேவகன். சோ அவங்க என்ன பண்றாங்க, வேதவாதர்கள் மகான்களான ஆச்சாரியர்களின் அதிகாரத்தை புறக்கணித்து விட்டு தமக்கு தோன்றும் முறையில் வேதங்களுக்கு விளக்கம் தருகின்றார்கள். இந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையின் மூலமாக நாம ஞானத்தை எடுத்துக்கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. யாரு வேணாலும் நமக்கு வந்து பகவத்கீதை, நீங்க இப்ப யூடியூப் எடுத்துட்டீங்கன்னா எல்லா இதுலயும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனா அதெல்லாம் அப்படி நம்ம கேட்கவே கூடாது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அந்த நோக்கம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நிறைய பேர் வந்து செல்வத்திற்காக அது ஒரு தொழிலாவே வச்சுட்டு இது பண்றாங்க. நம்ம அப்படி செய்யக்கூடாது. சோ நம்ம உண்மையான அந்த தன்னுணர்வை பெறணும் அப்படின்னா, அந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையின் மூலம் வந்த அந்த ஒரு ஆச்சாரியரை அணுகி அவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை வந்து தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னா எல்லாமே நம்மள தவறான வழியில ஒரு பௌதிகமான விஷயத்துல இட்டு செல்லும். சோ அதுதான் வந்து பிரபுபாதர் சொல்றாரு, எப்படி ஒரு பால்ல வந்து ஒரு துளி விஷம் பட்டாலும் அது வந்து பாய்சனா மாறிடுமோ, அது போல நம்ம ஆன்மீகத்துக்கு தான் சரியான வழி இல்லாததுனால நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாக்கா, நான் அந்த போக வேண்டிய இடத்துக்கு சரியான ஒரு டிக்கெட் எடுக்கணும் இல்லையா, இல்ல சரியான அந்த மார்க்கத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். அதை விடுத்துட்டு வேற வழியில போனேன்னா நான் திருப்பி இங்கேயே சுழண்டு இருப்பேனே தவிர்த்து நான் எங்க போகணுமோ அங்க போக முடியாது.
சோ அதற்கு வந்து நமக்கு என்ன வேணும் அப்படின்னாக்கா அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க. ஏன்னா தன்னுடைய குரு என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே அந்த சீடர் வந்து எடுத்து செல்வார். இன்னைக்கு கூட எங்க கிளாஸ்ல வந்து புரோபாதர ஒரு ஆஹ் 2-3 முறைதான் அவருடைய குரு பார்த்திருக்கார். இருந்தாலும் அப்ப கூட அவர் வந்து அவ்வளவு ஒரு இன்டிமேட்டா வந்து புரோபாதர் கிட்ட வந்து பேசுறாரு. கௌடிய மடத்தை நிறுவ இந்த இந்தியா முழுவதும் வந்து 63 கௌடிய மடங்களை வந்து நிறுவினார். நம்ம அவரு புரோபாதருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் ஒரு 2-3 முறை பார்த்த உடனே வந்து இந்த சீடன் வந்து கண்டிப்பாக சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த இயக்கத்தை கொண்டு செலுத்துவார் அப்படின்ற ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு இதை வந்து புரோபாதர் கிட்ட வந்து சொல்றார். நீ இந்த இது ஏன் அப்படின்னாக்கா என்ன குரு சொன்னாங்களோ அதை அப்படியே வந்து சொல்லியிருப்பார். நீங்க கூட நம்மளுடைய புத்தகங்கள் எந்த இது எடுத்தாலுமே வந்து எல்லாத்துலயும் வந்து கோட் பண்ணியிருப்பார் புரோபாதர். பகவத்கீதையில இது சொல்லப்பட்டிருக்கு, பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு, சைத்தன்ய சரிதாமிரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ வேதத்துல சொல்லப்பட்டதை எடுத்து மேற்கோள் காட்டி நமக்கு சரியான வழியில வழி நடத்தி செல்லணும். அதுதான் வந்து வித்யா. சோ நம்ம வந்து சரியான ஒரு குருவை அணுகி இந்த ஞானங்களை தேர்ந்து கொள்ள வேண்டும். தான் தோன்றித்தனமாக அவங்களுக்கு தோன்ற விஷயங்கள் சொன்னா அது நம்ம திருப்பி என்ன பண்ணுது, அவித்யால ஒரு அறியாமைன்ற நரகத்துல நம்மள எடுத்து செல்லுகின்றது. சோ கொள்கையற்ற ஒருவனை தேர்ந்தெடுத்து அவனை வேத ஞானத்தின் தலை சிறந்த அறிஞன் என்று பிரகடனம் செய்கின்றார்கள். யாரு? இந்த வேதவாதரதர்கள். அவங்க என்ன பண்றாங்க, ஒரு கொள்கை இல்லாத ஒருவனை, சாதாரண ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து தலை சிறந்த அறிஞன். சோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா திருப்பி இந்த பௌதீக பந்தத்துல நம்மள இட்டு செல்கின்றது. இப்படிப்பட்ட மனிதர்களை இந்த மந்திரம் மிக பொருத்தமாக வித்யாரத அப்படின்னு சொல்லப்படுகின்றது. வித்யா என்றால் வேதம், அறிவின் தோற்றுவாய் வேதம். வித்யாரத என்றால் வேதத்தை அத்தியாயனம் செய்பவன் என்று பொருள். சோ அதை தவறாக பயன்படுத்துபவன் அப்படின்றது பொருள். ஆச்சாரியர்களுக்கு கீழ்ப்படியாத காரணத்தால் வேதங்களின் உண்மையான நோக்கத்தை அறிய மாட்டாதவர்கள் என கண்டனம் செய்கின்றார்கள். இந்த வேதவாதரதர்கள்ல வந்து உண்மையான ஞானத்தை எடுத்து சொல்லாதனால, தவறான வழியில மக்களை வழிநடத்தி செல்றதுனால அவங்கள வித்யாரத அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சோ அந்த குருவிற்கு என்ன, ஏன் அப்ப இந்த குரு சீட பரம்பரை ரொம்ப முக்கியம்னா, குரு என்ன சொன்னாரோ அதுல எந்த ஒரு தன்னுடைய கருத்துக்களை திணிக்காம அப்படியே வந்து எடுத்து சொல்லணும். சோ அப்பதான் வந்து சரியான வழியில, ஏன் அப்படின்னா அவங்க வேதத்துல சொல்லப்பட்டது போலவே தன்னுடைய வாழ்க்கையை நடத்துகின்றார்கள். அதுல வந்து தன்னுடைய கருத்துக்கள் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சோ அதனால அந்த மாதிரியான ஒரு பக்தர்களை அப்படி இல்ல. இந்த வேதவாதரதர்கள்லாம் அப்படி இல்லை. வேதத்தின் ஒவ்வொரு சொல்லுக்கும் தம் சொந்த நோக்கத்திற்கு தகுந்தவாறு அர்த்தம் கண்டு பழக்கப்பட்டவர்கள். வேத இலக்கியங்கள் சாதாரணமான புத்தகங்களின் தொகுப்புகள் அல்ல. நம்ம சாதாரண புக்ஸ் உள்ள இருக்கிற மாதிரியான தொகுப்பு கிடையாது. ரொம்ப ஸ்ரத்தையா நம்ம பார்க்கணும். இத வந்து கரெக்டா சொல்றாங்க. தகுந்த சிஷ்ய பரம்பரையில் தோன்றியவர்கள் தவிர பிறரின் மூலம் அவை அறியப்பட மாட்டா. சோ வேதம் என்பது அந்த குரு கிட்ட இருந்துதான் நம்ம இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ்ல பார்த்தோம் இல்லையா? வேதம் என்பது யார்கிட்ட இருந்து கத்துக்கப்படணும்? குரு கிட்ட இருந்துதான் கத்துக்கணும். நம்மளுடைய புரோபாதர் ரொம்ப கருணையோட இதெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து நமக்கு வழிவகை செஞ்சிருக்காரு. அதனால நம்ம ஸ்ரத்தையோட இது பண்ணணும். சோ அந்த வித்யா அப்படின்றது வந்து எனக்கும் பகவானுக்கும் உள்ள உறவை வந்து புதுப்பித்துக் கொள்றதுக்கு எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும். அதுதான் வந்து வேதமே தவிர்த்து அந்த அந்த வழிபாடு முறைகள்ல வந்து ஸ்ரத்தையா இருக்கிறது வந்து வேதங்கள்ல அது வேதவாதரதர்கள்ல அதை ஃபாலோ பண்றாங்க. வேதங்களின் உன்னதமான செய்தியை அறிவதற்கு அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அருங்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இந்த ஞானத்தை இது பண்ணணும் அப்படின்னாக்கா அதிகாரம் பெற்ற ஆன்மீக குருவை அணுக வேண்டும். ஏன் நம்ம புரோபாதரை சொல்றோம்? ஏன்னா புரோபாதரை வந்து அவருடைய குரு சந்திக்கும் போது சொல்றார். இங்க நிறைய கௌடிய மட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு அடுத்து வேற யாரு அந்த மடாதிபதியா வருவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் போகுதே தவிர்த்து இந்த சைத்தன்ய மகாபிரபுட இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து மூளை முடுக்கெல்லாம் எடுத்து செல்லணும்ன்ற அந்த மாதிரியான விஷயம் அங்க நடக்கல அப்படின்றத வந்து ரொம்ப வருத்தத்தோட தன்னுடைய சிஷ்யனான புரோபாதர் கிட்ட அவர் சொல்றார். அது மட்டும் இல்லாம அவர் சொல்றார், நீ இந்த இதை வந்து என்ன பண்ணணும், வங்காளம், இந்தி அந்த மாதிரியான மொழி தெரியாத மக்களுக்கும் வந்து இந்த ஞானத்தை நீ கொடுக்கணும். மேற்கத்திய மக்களுக்கு வந்து இந்த ஞானம் போய் சேரணும் அப்படின்றார். சோ அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இந்த சிஷ்யன் வந்து கண்டிப்பாக இந்த மிஷன் எடுத்து செல்வார் அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால குரு வந்து தன்னுடைய சிஷ்யனுக்கு
அந்த விஷயத்த சொல்றாருன்னு பார்க்கிறோம். சோ அதே வந்து என்னது, அவர் வந்து அதிகாரம் பெற்ற குரு கிட்ட இருந்து வாங்கினது. இது வந்து ஒரு பெர்மிஷன் இல்லையா? சோ அங்க என்ன நிலைநாட்டுறாரு அப்படின்னாக்கா, அந்த குரு சீட பரம்பரையை பிரபுபாதருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து நிலைநாட்டுகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கட்டோபனிஷத்தில் இவ்வாறு வழிகாட்டுகின்றது. ஆனால் இந்த வேதவாத ரதர்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆச்சாரியர்கள் உன்னதமான சிஷ்ய பரம்பரையை சேராதவர்கள். இந்த வேதவாத ரதர்கள் அப்படின்னு சொல்றாமே, அவங்க வந்து ஒரு குரு சிஷ்ய பரம்பரை அந்த மூலம் இல்லாதவர்கள். அதனால அவங்க வேத இலக்கியங்களை தப்பர்த்தம் செய்து அறியாமை எனும் இருளை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். தவறாக புரிந்து கொண்டு மீண்டும் அறியாமையில வந்து அவங்க உழன்று கொண்டிருக்கின்றார்கள். சோ வேதங்களை முற்றிலும் அறியாதவர்களை விட இவர்களே அறியாமையில் மிக ஆழமாக மூழ்கி போகின்றார்கள். எப்படி நம்ம நேத்து கிளாஸ்ல பார்த்தோம், மாயாவாதி நாத்திகர்களை விட மாயாவாதிகள் அபாயகரமானவர்கள். நாத்திகர்களாச்சும் பகவான் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த மாயாவாதிகள் என்ன சொல்றாங்க, நானும் பகவானும் ஒண்ணுன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு பெரிய அபத்தமானது, அபாயகரமானது. அது போல இங்க வந்து பார்த்தோம்னா வேத இலக்கியங்களை தவறாக புரிந்து கொண்டு அவங்க என்ன பண்றாங்க, அறியாமைன்ற இருள ரொம்ப நிரந்தரமாக செல்றாங்க. அவங்க வேதங்களை முற்றிலும் அறியாதவர்களை விட, வேதமே தெரியாம இருக்காங்க இல்லையா, அவங்களை விட டேஞ்சரானவங்க இவங்க. ஏன்னா தவறான ஒரு புரிதலை கொடுத்து அதுதான் சொல்லிட்டு மக்களை வழி நடத்துறாங்க. அது தவறான ஒரு விஷயம். மாயையா பஹ்ருத்த ஞான வகையை சேர்ந்தவர்கள் தம்மை தாமே கடவுள் என கூறிக்கொள்கின்றார்கள். 4 விதமான மக்கள் பார்த்தோம் இல்லையா? வேதவாத ரதர்கள். புரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. வேதவாத ரதர்கள்னா வேதெல்லாம் சொல்லுவாங்க, ஆனா அதோட முழுமையான நோக்கம் என்ன, பகவானை தெரிஞ்சுட்டு பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணணும் இல்லையா, அத இல்ல. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டது போல, ஏன்னா ஒரு வேதமும் வந்து ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது. சோ அந்த செயல்களை செய்து அதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை கடைபிடித்து அவங்க மீண்டும் உயர்ந்த லோகங்களுக்கு செல்றது, அந்த மாதிரியான விஷயத்துல அவங்க வந்து ஆட்கொள்றாங்க. ஆனா அது தவறான ஒன்று. இது வந்து வேதவாதரதர்கள் அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது மாயையா பஹ்ருத்தா, மாயாவாதிகள். இவங்க என்ன பண்றாங்க, நானே கடவுள் என எண்ணிக்கொண்டு அவர்கள் வேறெந்த கடவுளையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நானும் பரமாத்மா, நீயும் பரமாத்மா. அது இதை விட பெரிய அபத்தம் இல்லையா? சோ செல்வந்தனான ஒரு சாதாரண மனிதனை வணங்க அவர்கள் சம்மதிப்பார்கள், ஆனால் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளை வணங்கார். இந்த மாயாவாதிகள் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பணக்காரர் ஏதாவது ஹெல்ப் பண்றாருன்னா அவங்கள கூட வணங்குவாங்க, ஆனா பகவானை வணங்க மாட்டாங்க. தம் மடமையை அறியாத இந்த மனிதர்கள் கடவுளை எப்படி மாயையால் சிறைப்படுத்த முடியும் என்று எண்ணி பார்க்க மாட்டார்கள். பகவான் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் இல்லையா? நாம தான் இந்த ஜட உலகுல 3 குணங்கள்ல ஆட்கொள்ளப்பட்டிருக்கோம். ஆனா பகவான் சுத்த சத்துவ குணத்துல இருக்கிறார், விஷ்ணு தத்துவத்துல இருக்காரு. இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் பகவான் அப்படின்னு பார்த்தோம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நம்மளையும் பகவானையும் ஒண்ணுன்னு சொல்லிடுறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா? பகவான் வந்து எவ்வளவோ லீலைகளை பண்ணிருக்காரு. அதை கேட்டுதான் நம்மளால மகிழ்விக்க முடியுமே தவிர்த்து அதுல ஒண்ணு கூட நம்மளால இது பண்ணுவோம். அப்புறம் எப்படி நம்மளும் பகவானும் ஒண்ணுன்னு ஆக முடியும்? சோ மாயையின் சிறையில் கடவுள் எப்போதாவது அகப்படுவாரையானால் மாயை கடவுளை விட வலிமை மிக்கது. இவர்கள் கடவுள் எல்லாம் வல்லவர் என்று சொல்கின்றார்கள், ஆனால் கடவுள் எல்லாம் வல்லவரானால் அவரை மாயை வெல்வது சாத்தியமில்லை என்பதை பற்றி ஆலோசிப்பதே இல்லை. தம்மை தாமே கடவுளாக்கி கொண்ட இந்த மனிதர்கள் கேள்விகளுக்கு தெளிவான விடை கூற தெரியாதவர்கள். தாம் கடவுளாகி விட்டதாக எண்ணி திருப்திப்பட்டுக் கொள்கின்றார்கள். சோ இவங்க எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, நான் தான் கடவுள் ஆயிட்டேன் அப்படின்னு அவங்க தவறான விஷயத்துல அவங்க திருப்தி அடைகிறாங்க. சோ இது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஓகே, 10வது மந்திரம் வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, ஏதாவது டவுட் இருக்கா? இல்லைங்க மாதாஜி. இல்ல மாதாஜி. அடுத்த இது போலாமா? போலாம். ஓகே, இதுல நம்ம பார்த்தோமே நராத்தமர்கள் அப்படின்னா யாரு? நான்கு விதமான மக்கள் பாக்குறோம் இல்லையா? வேதங்களின்படி தவறான கல்வியை பரப்பக்கூடியவர்கள் இந்த 4 மக்கள் அப்படின்னு பாக்குறோமே. வேதவாதரதர்கள்,
பக்ருத ஞானிகள், ம் அசூரம்பாவம் ஆச்ரீதர்கள், நர தமர்கள். யார் இவங்க அந்த கடைசியா இருக்க 2 பேரு? தம்மை தாமே கடவுளாய் நினைப்பவர்கள், கடவுளாக கருதுவது. அப்ப மாயா பக்ருதா யாரு? அவங்கதான் மாதாஜி. மாயையா பக்ருதா தான் வந்து தன்னைத்தானே கடவுள் நினைச்சிட்டு சொல்றாங்க. ஆசுரம் பாவம் ஆச்சிரிதர்கள் யாரு? அசுரகுணம் படைத்தவர்கள். அந்த 4 விதமான மூடர்கள் பார்த்தோம் இல்லையா, பகவான் இடத்துல சரணடைய மாட்டாங்கன்னு. நராத்தமர்கள் யாரு? மனிதர்களில் கடைநிலையில இருக்கவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்காரு. அதை எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நாயை கூட கொன்று தின்னக்கூடிய அந்த கடைநிலை மனிதர்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? தவறான கல்வியை பரப்புகின்றார்கள். 10வது இது போலாமா? 10வது மந்திரம் எதுவும் டவுட் இல்ல அப்படின்னாக்கா அடுத்தது போலாம். ஹரே கிருஷ்ணன். அந்யத் ஏவாஹூர்வித்யயா அந்யத் அஹோர் அவித்யயா இதி சுச்ருமதீரானாம் ஏனஸ்தத் விசக்ஷிரே. யாராவது ஒருத்தர் வாசிங்க. வாசிக்காதவங்க வாசிங்க தயவு செஞ்சு. வாசிங்க மாதாஜி. யார்கிட்ட இருக்கோ தயவு செஞ்சு வாசிங்க. அந்யத் வேறான, ஏவ நிச்சயம், ஆகு கூறப்பட்டுள்ளது, வித்யா அறிவை வளர்ப்பதால், அந்யத் வேறான, ஆகு கூறப்பட்டுள்ளது, அவித்யா அறியாமையை வளர்ப்பதால், இது இவ்வாறு சூஸ்ரும கேட்டிருக்கிறேன், தீரானாம் அறிஞர்களிடமிருந்து. ஏ யார் நமக்கு எனக்கு வரவே இல்லை. என்ன படிக்கிறாங்க? எனக்கு வரவே இல்லையே ஒண்ணுமே. 10வது மந்திரம். 9வது மந்திரம் போயிடுங்க. 9வது மந்திரத்திலே இருக்கீங்க. தேவர்களின் உன்னதமான செய்தி தான் இருக்கு. மாயா பிரகு ஞான வகை. அதுக்கு மேல ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இப்ப வந்துரும். அடுத்து அப்புறம் போட்டார் பாருங்க. வாசிங்க மாதாஜி. பொருளை வாசிங்க. 10வது மந்திரம். வித்யாவை வளர்ப்பதால் ஒரு விளைவும், அவித்யாவை வளர்ப்பதால் வேறுபட்ட விளைவும் அடையப்படுவதாக அறிஞர்கள் விளக்கியுள்ளனர். பொருளுரை பகவத்கீதையின் 13வது அத்தியாயத்தில் 13:8-12 அறிவுறுத்தப்பட்டுள்ளபடி பின்வரும் வழிகளில் வித்யாவை வளர்க்க வேண்டும். ஒருவன் பக்குவ பண்புடைய மனிதனாக விளங்குவது மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் முறையான மரியாதையை வழங்குவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை மதத்தில் ஆர்வமுள்ளவனாக காட்டிக் கொள்ளக்கூடாது. தனது உடலின் செயல்கள், மனதின் எண்ணங்கள் அல்லது வார்த்தைகளால் மற்றவர்களின் கவலைக்கு காரணமாகி விடக்கூடாது. மற்றவர்களால் தூண்டப்பட்டால் கூட சகிப்புத்தன்மையுடன் வாழ்வதற்கு பயில வேண்டும். மற்றவர்களுடனான நடத்தையில் கவனத்தன்மையை தவிர்க்க பயில வேண்டும். ஆன்மீக தன்னுணர்வின் தளத்திற்கு படிப்படியாக வழிகாட்டும் உண்மையான ஆன்மீக குருவை தேடி அவரிடம் தன்னை ஒப்படைத்து அவருக்கு தொண்டு செய்து பொருத்தமான வினாக்களை எழுத வேண்டும். தன்னுணர்வின் தளத்தை அணுகுவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள ஒழுக்க நெறிகளை பின்பற்ற வேண்டும். சாஸ்திரங்களின் சித்தாந்தத்தில் உறுதியுடன் நிலை பெற்றிருக்க வேண்டும். தன்னுணர்வின் இலக்கை அடைவதில் தடையாக இருக்கும் பழக்கங்களிலிருந்து முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும். உடலை பராமரிப்பதற்கு தேவையானதை விட அதிகமாக எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வெளிப்புற ஜட உடலுடன் தன்னை தவறான முறையில் அடையாளம் காணக்கூடாது. உடலுடன் தொடர்புடைய உறவுகளை தன்னுடையது என்று நினைக்கக்கூடாது. ஜட உடல் இருக்கும் வரை மீண்டும் மீண்டும் நிகழக்கூடிய பிறப்பு, முதுமை, நோய் மற்றும் மரணத்தின் துன்பங்களை அனுபவித்தாக வேண்டும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். ஜட உடலின் இத்தகைய துன்பங்களிலிருந்து வெளிவர பல்வேறு திட்டங்களை தீட்டுவதில் எந்த பயனும் கிடையாது. ஆன்மீக அடையாளத்தை மீண்டும் பெறுவதற்கான வழியை தேடுவது சிறந்த உபாயமாகும். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அவசியமானதை காட்டிலும் அதிகமான வாழ்க்கை தேவைகளில் பற்றுதல் கொள்ளக்கூடாது. மனைவி, குழந்தைகள் மற்றும் வீட்டின் மீது சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளதை காட்டிலும் அதிகமாக பற்றுதல் கொள்ளக்கூடாது. விரும்பத்தக்கவை, விரும்பத்தகாதவை என்னும் உணர்ச்சிகள் வெறும் மனதால் உருவாக்கப்படுவையே என்பதை உணர்ந்து அவற்றினால் மகிழ்ச்சி அடைவதோ வருத்தம் அடைவதோ கூடாது. புருஷோத்தமரான
முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் களங்கமற்ற பக்தனாகி முழு கவனத்துடன் அவருக்கு தொண்டாற்ற வேண்டும். ஆன்மீக பண்பாட்டிற்கு சாதகமாக இருக்கும் அமைதியான சூழ்நிலையில் தனிமையில் வசிப்பதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் அபக்தர்கள் கூடக்கூடிய கூட்டமான இடங்களை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக அறிவே நிரந்தரமானது. பௌதீக அறிவு உடலின் மரணத்துடன் முடிந்துவிடும் என்பதை அங்கீகரித்து ஒரு விஞ்ஞானி அல்லது தத்துவ அறிஞனாகி ஆன்மீக அறிவில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். படிக்க இல்ல, இது வரைக்கும் போதும் மாதாஜி. இது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க நீங்க இப்ப இந்த 18 குறிப்புகள். 18 இது வரைக்கும் மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ 13வது அத்தியாயம் பகவத்கீதையில 13வது. ஓகே, இங்க மொழிபெயர்ப்புல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, இதுக்கு முந்தின மந்திரத்துல என்ன பார்த்தோம்? வித்யா அவித்யான்னு 2, அந்த உண்மையான வித்யான்றது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம் 9வது மந்திரத்துல, இல்லையா? அறியாமையை சார்ந்த செயல்கள்ல உள்ள செயல்களை கலாச்சாரத்தை இது பண்றவங்க அறியாமன்ற ஒரு இருளுக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. எது அறியாமை? நமக்குள்ள இருக்கிற அந்த அகங்காரம், மமகாரம், பௌதிகமான விஷயத்துல நம்ம ஆட்கொள்றதுதான் அறியாமை. சோ அது எப்படிப்பட்டது? போலியான அறிவை சார்ந்தது. அது நம்மளை எங்க எடுத்து செல்லும்? திருப்பி அந்த இருள் அப்படின்ற நரகத்துக்கு தான் எடுத்து செல்லும். சோ இவங்க பாத்தீங்கன்னா இந்த போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்துல இருக்கவங்க இன்னும் ரொம்ப தவறான வழிகள்ல போறாங்க. அது ரொம்ப மோசமான நிலை அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இங்க 10வது மந்திரத்துல நம்ம பாக்குறோம், அறியாமையை பத்தி பார்த்தோம். இங்க அறிவை பேணுதலால் நமக்கு ஒரு விதமான விளைவும், அறியாமையை நம்ம ஃபாலோ பண்றதுனால ஒரு விதமான விளைவும் ஏற்படுகின்றது அப்படின்னு ஞானிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. சோ இது நம்ம விளக்குரையில பிரபுபாதர் என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா, 13வது அத்தியாயம் பகவத்கீதையோட 13வது அத்தியாயம் என்ன? க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம், இல்லையா? க்ஷேத்திரம் அப்படின்னாக்கா இந்த களம், உடல். க்ஷேத்திரஜ்ஞன் அந்த உடலை அறிபவன். இயற்கையும் அனுபவிப்பாளனும் அவனுடைய உணர்வும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். க்ஷேத்திர க்ஷேத்திரஜ்ஞ விபாக யோகம். சோ அதுல எதையெல்லாம் ஞானம் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். அது ஒரு 19 விஷயங்களை சொல்றாரு. யாராவது கையில புத்தகம் வச்சிருந்தீங்கன்னா வாசிங்க பார்க்கலாம். 13வது அத்தியாயம். பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சிக்கு பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். அத நம்ம இங்க எதுக்கு பாக்குறோம் அப்படின்னா, இங்க நம்ம பாக்குறோம் ஏன்னா அந்த மந்திரம் அதுதான் சொல்லுது. அறிவை நம்ம ஃபாலோ பண்றதுனால அதுக்கு ஒரு விதமான விளைவும், அறியாமையை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு விதமான விளைவும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அந்த அறிவுன்றது என்ன அப்படின்றத இங்க பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. எதெல்லாம் அறிவு அப்படின்றத சொல்றாரு. அடக்கம், அந்த ஒரு 19 குணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்குண்டான விளக்கம் தான் நம்ம இங்க பாக்குறோம். ஒருத்தவங்க தன்மட்டில் பண்புடையவராக விளக்குறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கோவிட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே இ டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். ரெஸ்பிரேட்டரி இ டிக்கெட்ஸ், அதுக்கப்புறம் ஆன்லைன் இ டிக்கெட்ஸ். அந்த இ டிக்கெட்ஸ்னா என்ன சொல்றது, ஒழுக்க விதிகள்னு சொல்லலாமா? சோ அந்த மாதிரி இந்த எதையெல்லாம் ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்த பண்புடையவராக விளங்குகின்றது. தனக்கு மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் மரியாதை கொடுக்கணும். ஏன் நம்ம அந்த மரியாதை தர பழக வேண்டும் அப்படின்னா, நமக்கு அந்த ஞானம் இருக்கு. எந்த ஞானம்? பகவான் 3 நிலைகளை உணரப்படுகின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ பரமாத்மா ரூபத்துல அனைவரிடத்திலும் சிரோதகஷாய் விஷ்ணுவாக இருக்கார். எப்படி நம்ம ஒரு கோவிலுக்கு போய் அங்க பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி மரியாதையா நடந்துக்கிறோமோ, அது போல ஒவ்வொருத்தரை பார்க்கும் போதும் ஒரு ஜீவராசிக்குள்ளேயும் பகவான் இருக்காரு அப்படின்ற ஞானம் இருக்கிறதுனால நம்ம மிகவும் அடக்கத்துடன் இருப்போம். சோ அந்த அடக்கத்துக்கு தான் இங்க முதல் இது கொடுத்திருக்காங்க. தன்னோட மட்டுமல்ல, பண்புடையவராக, ரொம்ப
நற்குணம் வாய்ந்தவராக, அந்த ஈட்டிக்கெட்ஸை ஃபாலோ பண்றவராக இருந்த மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் உரிய மரியாதையை தர பழக வேண்டும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்துல அதிகமா வந்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம உடனே நம்ம வந்து நான் பெரிய ஆளு அப்படின்னு அந்த அகங்காரம் மமகாரம் வந்துடும். ஆனா கிருஷ்ணர் பாருங்க, தன்னுடைய பக்தனுக்காக தேரோட்டி, ஒரு தேரோட்டி என்ன செய்வாரோ அவருடைய கடமை அதை அப்படியே பண்ணார் கிருஷ்ண பரமாத்மா. குதிரைக்கு கரெக்டான அந்த உணவு வைக்கிறதாக இருக்கட்டும், இளைப்பாறுவதற்கு கொஞ்சம் டைம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல தண்ணி வைக்கிறதாக இருக்கட்டும். சோ எவ்வளவு ஒரு சிம்பிளிஃபைடா பகவான் இருக்கார், என்ன ஒரு அடக்கத்தோட இருக்கார். சோ மற்றவங்களுக்கும் வந்து நம்ம மரியாதை தரணும். பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை பக்திமானாக காட்டிக் கொள்ளக்கூடாது. பெருமையின்மை, தற்பெருமை. மத்தவங்களுக்காக நம்ம பக்தி பண்ணல, ஏன்னா என்னோட சுபாவம் அது, அதனால நம்ம பகவானுக்கு பக்தி தொண்டு தான் பண்ணணும், அதுக்காக நம்ம பக்தி தொண்டு பண்ணணும். மத்தவங்களுக்காக நாம வந்து அப்போ திருப்பி நம்ம அந்த பௌதிகமான விஷயத்துல ஆட்கொள்ளப்படுறோம், வேதவாதரர்கள் மாதிரி ஆயிடும். பெயருக்காகவும் புகழுக்காகவும் தன்னை பக்திமானாக காட்டிக் கொள்ளக்கூடாது. தன் மனம் வாக்கு காயத்தின் செயல்களால் ஒருவர் மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. நம்ம 3 விஷயங்களை பயன்படுத்தி நம்மளுடைய செயல்களை பண்ணணும். தானம், தவம், யக்ஞம் அப்படின்றத பாக்குறோம். 3 விஷயங்களை நம்ம கண்டிப்பா பண்ணணும். யக்ஞம் பண்ணணும், அதுக்குதான் நமக்கு வந்து பிரபுபாதர் கருணையோட கொடுத்திருக்கார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாம உச்சாடனம் யக்ஞம். தானம் செய்வது, அனைத்து வர்ணம் அனைத்து ஆசிரமத்துல இருக்கவங்களும் தானம் பண்ணணும். தவம் எப்படி பண்ணணும்? மனம், உடல், வாக்கு, அது 3த்தையும் பயன்படுத்தி நாம கண்டிப்பாக தவம் செய்யணும். ஸோ அந்த வந்து நம்ம இங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அஹிம்சைன்னா அந்த ஒரு உயிர் வதை பண்றது மட்டும் அல்ல அஹிம்சை. நம்மளுடைய வார்த்தைகளோ அல்லது நம்மளுடைய இந்த நான் வெர்பல் கம்யூனிகேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஃபேஷியல் எக்ஸ்பிரஷனாக இருக்கட்டும், உடல் சார்ந்து ஒருத்தவங்களை பாக்குற விதமாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 ஹிம்சை தான். சோ அதெல்லாம் செய்யாம இருக்கணும். அஹிம்சை அப்படின்னாக்கா வெறும் உயிர்வதை பண்றது மட்டுமல்ல, இதுவும் அடக்கம் அதுல. சோ நம்ம யாரையும் தெரிந்து கூட மத்தவங்களை பக்தர்களை வந்து கஷ்டப்படுற மாதிரி நாம நடந்துக்கவும் கூடாது, பேசவும், நம்மளுடைய பேச்சு வந்து அப்படி இருக்கக்கூடாது. பக்தியில நாம் முன்னேற பாத்தீங்கன்னா நம்மளுடைய பேச்சு வந்து இனிமைத்தனம் பண்ணுவோம், ரொம்ப இனிமையாக இருக்கும். ஒருத்தவங்க பேசினா அதை பக்தர்கள் பேசும்போது நம்ம கேட்டுட்டே இருக்கணும் போல தோணும். ஆஹா எப்படா முடிப்பாங்க அந்த மாதிரி தோணக்கூடாது. அப்ப இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த குணங்களை நம்ம வளர்த்துக்கணும். நம்ம கிட்ட இல்லாத குணங்களை வளர்த்துக்கணும், தவறா இருக்கக்கூடிய குணங்களை திருத்திக்கணும். அது ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஸ்ட்ராங்கா அதை இன்னும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாக்குறோம். சோ இங்க வந்து அந்த அஹிம்சைன்றதுக்குதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. எப்படியெல்லாம் நம்ம இம்சை கொடுக்க கூடாது மத்தவங்களுக்கு. மனம், வாக்கு, உடல். மனசளவுல கூட நம்ம மத்தவங்களை பத்தி தவறா நினைக்க கூடாது. அது போல வாக்கு, நம்மளுடைய பேச்சால யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது. சோ நம்ம வந்து முன்னாடி நல்லா இது பண்ணிட்டு மனசுக்குள்ளார அவங்கள பத்தி தவறா நினைக்கிறது, அதுவும் கூட ஒரு தவறான செயல். அதெல்லாம் நம்ம வந்து திருத்திக்கணும். நிறைய பிரஜல்பா பண்ணுவோம். பிரஜல்பா அப்படின்னாக்கா ஒருத்தவங்க அந்த புறம் பேசுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா தமிழ்ல அழகா. சோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம விட்டுறணும். சோ பிரஜல்பான்றது அவங்களை பின்னாடி பத்தி பேசுறது மட்டும் இல்ல, ஒருத்தவங்களை மனசால தப்பா நினைக்கிறது கூட வந்து அது ஒரு பிரஜல்பா தான். அவங்களுடைய மற்ற விஷயங்களை வந்து நமக்கு வேதங்களை சொல்லப்படாத விஷயத்துல இருக்கிற மாதிரி சொல்றது ஒரு பிரஜல்பா. எல்லாமே தவறான விஷயங்கள். சோ நம்மளுடைய மனசாலையும் சரி வார்த்தையாலும் சரி, நம்ம உடலை பயன்படுத்தியாவது இடிக்கிறது, இல்ல நிறைய நம்ம பௌதிகமான விஷயங்கள்ல பாக்குறோம் இல்லையா. சோ பாடி ஷேம் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வேதங்களை ஒழுங்கா ஃபாலோ பண்ணினாலே இந்த மனித சமுதாயம் ஒழுங்கா இருந்திருக்கும் இல்லையா. சோ அதெல்லாம் வந்து ஒருவர் மத்தவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாது. 4வதா என்ன சொல்லப்பட்டிருக்கு? பொறுமை. பிறரால் இன்னல்கள் ஏற்பட்டாலும் பொறுத்து போக பழக வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ஒரு தூய பக்தருடைய நிலை. அவர் ஒரு பிராமணர் வந்து ஒரு பக்தரை வந்து என்ன சொல்றாரு, தன் முன்னாடி வந்து நிக்கிறாரு, ஏன்னா பகவானுக்கு தண்ணி எடுத்துட்டு போறாரு காலையில அபிஷேகத்துக்கு. அப்ப கோவத்துல என்ன பண்றாரு, அவர் மேல உமிழ்ந்து விடுகின்றார். இவர் என்ன பண்றாரு, அந்த பக்தர் மீண்டும் போய் கங்கையில குளிச்சுட்டு வந்து பகவானுடைய நாம சொல்றார். அவரை திருப்பி பாக்குறாரு. சோ 100 முறை இதை செஞ்ச உடனே அந்த பிராமணருக்கே கோவம் வந்துருச்சு. இத்தனை தடவை நான் உன் மேல உமிழ்றேன்னு உனக்கு கோவமே இல்லையா? அவர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்றார், உங்களுடைய கருணையினால இன்னைக்கு நான் இத்தனை முறை கங்கா ஸ்நானம் பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் தான் உங்களுக்கு கடமைப்படணும். உயர்ந்த பக்தர்களுடைய பாவம் அப்படித்தான் இருக்கு. எல்லா விஷயத்திலயும் வந்து பகவான பாக்குறாங்க அவங்க. சோ பிறரால நமக்கு இன்னல்கள் ஏற்பட்டாலும் அதை பொறுத்து போக பழகி கொள்ள வேண்டும். பொறுமை. அது
இதெல்லாம் தான் ஞானம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பிறரை வஞ்சித்தல் கூடாது, மத்தவங்கள வந்து தவறா பேசக்கூடாது. சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். பிரபுபாதர் நமக்கு கொடுத்திருக்க கோட்பாடு சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங். சோ நிறைய ட்ரெஸ் வச்சுக்கிறது, நிறைய நம்மளுடைய பௌதிகமான விஷயங்களை வந்து கம்ஃபர்ட்டை வந்து இது பண்றது வந்து சரியான விஷயம் அல்ல. அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். வாழ்க்கையை ரொம்ப எளிமையா வச்சுக்கணும். ஆனா நம்மளுடைய எண்ணங்கள், அதோடைய செயலாக்கம் வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அனாவசியமாக மற்றவங்களை வஞ்சிக்க கூடாது. இந்த பிறவில நான் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறேன்னா அதை சரி கட் பண்றதுக்கு அடுத்த பிறவி நான் ஒண்ணு எடுக்கணும். யாராவது நம்மள கஷ்டமா பேசிட்டாங்கன்னா அவங்கள தாண்டி நம்ம போயிடணும். அத மனசுல வச்சுட்டே இருக்க கூடாது. இல்ல நான் அதை பெருசா நினைக்கலன்னு சொல்லிட்டு அதே நம்ம பேசிட்டே இருந்தோம்னாக்கா அங்க நம்ம என்ன பண்றோம், திருப்பி அதுலதான் ஆட்கொள்ளப்படுறோம். சோ அதெல்லாம் வேண்டாம். ஆன்மீகத்தை நோக்கி நம்மை படிப்படியாக இட்டு செல்ல வல்லவரான குருவை நாடி அவருக்கு பணிந்து பணிவிடை செய்து பொருத்தமான கேள்விகளை கேட்டு அறிவு பெற வேண்டும். தத்விதி பிரணிபாதேன அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். தக்க ஆன்மீக குருவை அணுகுதல், அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரை. நல்லா நம்ம இப்பதான் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம். எந்த ஒரு இடத்துக்கு போகணுமோ அதுக்கு தேவையான சரியான வாகனத்துல ஏறினாதான் அந்த இடத்த போய் சேர முடியும். தவறான ஒரு இதுல ஏறிட்டோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும், அது நம்மள சுத்திட்டே இருக்கும், எங்க போனோமோ அந்த இடத்துக்கு போக முடியாது. அதனால நம்ம ஒரு விஷயத்த தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனை பண்ணலாம், நிறைய ரிசர்ச் பண்ணலாம், நிறைய தர்க்கம் பண்ணலாம். ஆனா அந்த விஷயத்த எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல சரியா அவங்க சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ ஆன்மீக குருவை, சரியான ஆன்மீக குருவை நாடி அவரிடத்தில் பணிந்து அவருக்கு பணிவிடைகள் செய்து பொருத்தமான கேள்விகளை கேட்டு அறிவு பெற வேண்டும். சோ பணிவிடைனா வாப்பு சேவா, வாணி சேவா, 2 விஷயங்கள் இருக்கு. வாப்பு சேவா, வாணி சேவா. பிசிக்கலா அவருக்கு இருந்து செய்யக்கூடிய தொண்டுகள். வாணி சேவா அப்படின்னாக்கா தன்னுடைய குரு சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கிறது. அதே வந்து இந்த மாதிரி 2 விதமான வாப்பு சேவா, வாணி சேவான்னு பார்க்கிறோம். குருவுக்கு செய்யக்கூடிய கடமைகள். சோ சரியான குருவை அணுகி அவரிடத்துல சரணடைந்து ஞானங்களை பெற்று நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் இப்ப, இந்த மாதிரி ஞானம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளைவு ஒரு மாதிரி இருக்கு, அறியாமையில இருக்கக்கூடியவங்களோட விளைவு ஒரு மாதிரி இருக்கு. சோ எதெல்லாம் ஞானம்னு பகவான் சொல்லியிருக்காரு அப்படின்றத பிரபுபாதர் இங்க கொடுத்திருக்காரு. அடுத்தது என்ன சொல்றாங்க, ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, நிலை பிறழாமை. தூய்மை அப்படின்னாலே சௌச்சம், தூய்மைனாலே நம்ம அகத்தூய்மை புற தூய்மை அப்படின்னு பாக்குறோம். அகத்தூய்மை உள்ளும் சுத்தமாக இருக்கணும், புற தூய்மை வெளியிலும் சுத்தமாக இருக்கணும். வெளியில நல்லா ஒரு பெரிய ஆள் மாதிரி காட்டிட்டு உள்ள அத்தனை அழுக்குகளும் காம குரோத லோப அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அது தூய்மைக்கு எடுத்துக்காட்டே இல்லை. நான் தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு ஞானம். சோ ஆத்ம ஞானத்தை பெறுவதற்காக வேத நூல்கள்ல பரிந்துரைக்கப்பட்டபடி தன்னடக்க நியமங்களை கடைபிடிக்க வேண்டும். யம நியமம் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, மங்களாத்தி அட்டன் பண்ணணும், நாம சங்கீர்த்தனம் சாண்டிங் பண்ணணும், வேதங்களை படிக்கணும், அதை சொல்லப்பட்டிருக்கு. சோ அதை ஃபாலோ பண்ணணும். வெளிப்படுத்தப்பட்டுள்ள வேத நூல்களில் கண்டுள்ள கொள்கைகளை உறுதியாக பற்றி நிற்றல் வேண்டும். சோ அந்த வேத நூல்ல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த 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 கருத்துக்களை உறுதியாக ஃபாலோ பண்ணணும். ஆத்ம ஞானம் பெறுவதற்கு தடையாக இருக்கும் பழக்க வழக்கங்களை அறவே விளக்க வேண்டும். சோ நமக்கு அதனாலதான் பிரபுபாதர் ரொம்ப அழகா கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை ஃபாலோ பண்ணி பகவானுடைய திருநாம உச்சாடனம் செய்ய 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 நாம தூய்மை பெறுகின்றோம். பகவானுடைய நாமத்தை சொல்லி காதால கேட்டு அந்த சைக்கிள்ல நம்ம வந்து மனசு நிலைப்படும் போது அட்லீஸ்ட் அந்த நேரத்திலயாச்சும் நம்ம பௌதிகமான விஷயங்களை சிந்தனை பண்றது கிடையாது, பௌதிகமான விஷயங்களை செய்யறது கிடையாது. அப்ப அந்த கர்ம பலன் நமக்கு இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது. உடலை காப்பதற்கு தேவையானதை விட அதிகமாக எதையும் ஏற்றுக்கொள்ள கூடாது. நம்ம அதைதான் வந்து முதல் மந்திரத்துல பார்த்தோம். எது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அதை நம்ம சந்தோஷமா எடுத்துக்கணும். அதை தவிர்த்து இன்னும் அதிகமா வேணும், ஓகே ஒரு வீடு ஒரு காரு இல்ல எனக்கு இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்றோம், அதை அடைவதற்காக மீண்டும் இந்த பௌதீகமான செயல்கள்ல நம்ம செய்யறதுனால என்ன ஆகுது, ஏதோ ஒரு வகையில நாம அது பின்னாடி ஓடுறமே தவிர்த்து இந்த ஆத்மாவிற்கு தேவையான கடமையை விட்டு பௌதிகமான கடமையில நிலைநிறுந்து போயிடும். அதனால நமக்கு என்ன தேவையோ என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அதுல வந்து சந்தோஷமா இருக்கணும். மட்டமான ஜட உடலாக தன்னை இனம் காணாமலும் தன் உடலோடு சம்பந்தப்பட்டவர்களை தனது என்று கருதாமலும் இருத்தல் வேண்டும். அதுதான் இந்த அகங்காரம் மமகாரம். நான் ரொம்ப அழகா இருக்கேன், நான் வந்து
பெரிய டபுள் டாக்டரேட் வாங்கியிருக்கேன், இது என்னுடைய சொந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நாம விலகி இருக்க வேண்டும். புலனுகர்வு விஷயங்கள்ல துறவு, பற்றற்று நம்மளோட செயல்களை செய்யறது. ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமான வாழ்வு தேவைகளுக்கு அதிகமான பற்றுதல் கூடாது. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் நம்மளுடைய உடல் சார்ந்த விஷயங்கள், 8 மணி நேரம் பகவானுடைய சார்ந்த விஷயங்கள். பாகவத தர்மம், உடலுக்கு உண்டான தர்மம், அதுக்கப்புறம் நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையானது அந்த 8 மணி நேரம். அதை தவிர்த்து அதிகமாக ஒரு நொடி கூட நாம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சோ ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியமில்லாத வாழ்வை எடுக்கணும்ன்ற தேவை இல்லை. மனைவி, குழந்தைகள், குடும்பம் ஆகியவற்றுடன் வேத நூலில் குறிப்பிட்டுள்ளபடி தற்கு அதிகமாக பற்றுதல் இருக்கக்கூடாது. எப்படி திருதராஷ்டிரருக்கு வந்து துரியோதனன் மேல பற்றுதல் இருந்ததோ அந்த மாதிரி கண்மூடித்தனமான பற்றுதல் இருக்கக்கூடாது, வேதத்துல சொல்லப்பட்டது போல. நம்ம அப்ப அதை எப்படி எடுத்துக்கிறது? கிருஷ்ணரின் கருணையினால எனக்கு இந்த ஃபேமிலி கிடைச்சிருக்கு, அப்போ அதுல நான் என்ன என்னோட டியூட்டியை பண்ணணுமோ அதை நம்ம கண்டிப்பா பண்ணணும். சோ நம்மளுடைய செயல்களை, கடமைகளை கிருஷ்ண உணர்வில் நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஒரு மனைவி அவங்க என்ன பண்ணணும்? பிரசாதம் இது பண்றது, பிரசாதம் ஆஃபர் பண்றது, பிரபுக்கு ஹெல்ப் பண்றது, பக்தி தொண்டு பண்றதுல அந்த மாதிரி இருக்கணும். கணவர் என்ன பண்ணணும்? ஸ்ரத்தையா அந்த பக்தியில வந்து அவங்க எடுத்து செல்லணும். ஏன்னா கணவர் என்ன செய்கின்றாரோ நல்ல பலன்கள், அதுல 50% வந்து மனைவிக்கு வரும். அவங்க செய்யறாங்களோ இல்லையோ பக்தி தொண்டு, அவங்க ரொம்ப தூய்மையா இருக்காங்க கணவர் அப்படின்னாக்கா அதோட பக்தி தொண்டோட பலன் வந்து 50% இந்த மனைவிக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மனம் உருவாக்கும் விருப்பு வெறுப்பு காரணமாக ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு இடம் தரக்கூடாது. இந்த இருமைகள்ல இருந்து அகன்று இருக்கணும். இன்ப துன்ப நிகழ்ச்சிகள் என்ன நடந்தாலும் அதை சமநிலையா எடுத்துக்கணும். நிறைய பேர் தவறான முடிவுக்கு வந்துருவாங்க. ஓகே, ஒரு தோல்வி வருதுன்ட்டு உடனே அவங்க தோண்டு போய் ஒரு தற்கொலையோ அதாவது அவங்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னாக்கா அதுக்கு மேபி கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆக கூட ஆகலாம். சோ அது வந்து சொல்யூஷன் கிடையாது. சோ அதனால இந்த மனதுதான் வந்து காரணம். நமக்கு என்ன இது வந்தாலும் அதை நான் எப்படி எடுத்துக்கிறேன்றதை பொறுத்து தானே அது வந்து எனக்கு கஷ்டமா அல்லது வந்து நல்லதா நினைப்போம். நமக்கு இப்போ நம்ம ஒருத்தவங்க போயிட்டே இருக்காங்க, வெளியில அவங்க கிளம்புறாங்க, கிளம்பும் போது திடீர்னு அவங்க வழிக்கு விழுந்துட்டாங்க. அப்ப பக்தர்கள்னா என்ன நினைப்பாங்க? பகவானுடைய கருணையினால ஏதோ பெருசா நடக்க வேண்டியது சின்னதா போயிடுச்சு, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம நினைப்போம். அபக்தர்கள் என்ன நினைப்பாங்க? வேற விதமா, இதுக்கு அப்படியே ரிவர்ஸ்டா கூட அவங்க நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம எது ஞானம்? இங்க மனசுதான் வந்து இங்க வந்து எல்லாத்தையும் விருப்பு வெறுப்பு உருவாக்குது. அதை கடந்து நம்ம நிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து உண்மையான ஞானம். சோ புருஷோத்தமனான இறைவனாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் தூய்மையான பக்தனாக பகவானுக்கு முழுமையாக பக்தி தொண்டு, கலப்படமற்ற பக்தி, அனன்ய பக்தி, எதையும் எதிர்பார்க்காம உயர்ந்த கோபியர்களிடமும் ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவிடமும் இருந்த அந்த கலப்படமற்ற பக்தி, அது வந்து நமக்கு முழு கவனத்தோட அவருக்கு தொண்டு செய்யணும். இதெல்லாம் வந்து ஞானம் இல்லையா? சோ இதுல எதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏதாவது நமக்கு இருக்கா? எனக்கு வந்து எதுவுமே இல்லைன்னு தான் தோணும். ஒண்ணுமே எனக்கு இல்ல இல்லையா? எல்லாமே இதுல சொல்லப்பட்டது எல்லாமே நம்ம இன்னும் பற்றுகளோட இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து ஞானம் கிடையாது. எது ஞானம்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த அமைதியான இருப்பிடத்தில் நாட்டம் கொண்டு பக்தர் அல்லாதவர்கள் கூடும் நெருக்கடி மிகுந்த இடங்களை தவிர்க்க வேண்டும். நம்ம வந்து அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா மொழிபெயர்ப்புல தனி இடங்களுக்கு திரும்பி செல்லுதல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனிமையான இடங்கள்ல வசிக்கிறது. தனிமையான இடங்கள்னா தவறா புரிந்து கொள்ள வேண்டாம், இங்க ரொம்ப தெளிவா பிரபுபாதர் கொடுத்துறார். இந்த ஆன்மீக வளர்ச்சிக்கு எது உகந்ததோ, நமக்கு வந்து மேபி அந்த ஒரு இடத்துக்கு நம்ம டிரான்ஸ்பர் ஆகுறோம், அங்க நிறைய பணம் கிடைக்கலாம், ஆனா அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ் இல்ல அப்படின்னாக்கா அது வந்து அது ஒரு சரியான வளர்ச்சி இல்லை என்னோட இதுல. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த வளர்ச்சி எங்க இருக்கோ அது சார்ந்த இடத்துல இருக்கணும். இல்ல நம்ம போற இடத்துல அந்த சங்கத்தையாவது நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும் நம்ம பார்க்கணும். ஆன்மீக வளர்ச்சிக்கு உகந்த அமைதியான இருப்பிடத்துல நாட்டம் கொண்டு பக்தர்கள் அல்லாதவர்கள் கூடும் நெருக்கடி மிகுந்த இடங்களை தவிர்க்க வேண்டும். பக்தர்கள் இல்லாத இடத்தை வந்து நம்ம தவிர்த்து விட வேண்டும். அதுதான் வந்து உண்மையான ஞானம். விஞ்ஞானியாகவோ தத்துவ ஞானியாகவோ ஆகிய ஆன்மீக ஞானமே நித்தியமானது. ஜட வாழ்வின் பார்ப்பட்ட அறிவு உடல் மறைவதோடு முடித்துவிடும். உணர்ந்து ஆத்ம ஞானம் பற்றிய ஆராய்ச்சிகளை நடத்த வேண்டும். சோ ஆன்மீக உணர்வுல முக்கியத்துவத்தை கொடுக்கணும். பகவானுடைய இந்த பரம உண்மைக்காக தத்துவ ஆய்வு செய்ய வேண்டும். நான் ஏன் இங்க வந்திருக்கேன், எதற்காக கஷ்டப்பட்டு இருக்கேன், ஏன் எனக்கு இன்னொரு உடல் கிடைக்கல, ஏன் வேற ஒரு குடும்பத்துல போய் ஜாயின் பண்ணல, இத்தனை சொந்தங்கள் எனக்கு ஏன், இந்த குறிப்பிட்ட இதுக்கு அப்புறம் ஏன் இதெல்லாம் நடக்குது. சோ இதெல்லாமே வந்து நான் யார், அப்ப என்னுடைய கடமை என்ன, நான் எதற்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறது. சோ ஆன்மீக ஞானம் தான்
தான் நித்தியமானது. பௌதிகமாக இருக்கக்கூடிய ஞானம் எதுவுமே நித்தியம் இல்லை. நம்ம நினைச்சுக்கலாம் நான் டபுள் டாக்டரேட் அப்படின்னா, அதெல்லாம் வந்து நித்தியம் கிடையாது. இந்த பிறப்போடு முடிஞ்சிடும். ஆனா பக்தி என்பது அப்படி அல்ல. இதுல நம்ம இந்த பிறப்புல நம்ம என்ன விட்டுருக்கோமோ அதுல இருந்து அடுத்த பிறப்புல நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்ப்போம். சோ இந்த 18 குறிப்புகளும் இணைந்து படிப்படியாக உண்மையான அறிவை வளர்க்க உதவும். இதை அல்லாத மற்ற அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஞானமற்றவையாக பகவான் அறிவிக்கின்றார். அறியாமையோட வகையை சார்ந்தது அப்படின்னு. சோ இக உலக அறிவெல்லாம் மாயா சக்தியின் புற அம்சங்கள். உண்மைதான் இல்லையா? இந்த பௌதிகமான விஷயத்துல இருக்கக்கூடிய ஞானம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாயா சக்தியோட புற அம்சம். அவற்றை வளர்ப்பதால் ஒருவன் கழுதைக்கு தான் சமமாகின்றான். பௌதிகமான விஷயத்துல பௌதிகமான பலன்கள் இருக்கும்போது நம்ம கழுதைக்கு சமம். ஸ்ரீல பக்தி வினோத் தாகூரர் வந்து இது சொல்றார், கழுதைக்கு சமம் அப்படின்னு. சோ நம்ம அந்த ஏன்னா கழுதைக்கு தெரியாது, அது பொதி சுமந்துட்டே போகும். அப்ப அது நிறைய பொதி சுமக்கணும் அப்படின்னாக்கா அதனோட முதலாளி என்ன பண்றாரு, கழுதைக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய குச்சி மாதிரி வச்சு அதுல ஒரு கேரட்டை தொங்க விட்டுருவாரு. இது என்ன நினைச்சுக்கோ, நான் அதுக்கு வேகமா போய் கேரட்டை பிடிக்க போறேன்னு சொல்லிட்டு அது ஓடும். அப்பதான் அதுக்கு வந்து நிறைய பொதிய வச்சு அதோட வழி தெரியாது அதுக்கு, அந்த கேரட்டை பிடிக்கிறதுக்காக நான் போறேன் அப்படின்னு. நம்மளும் வந்து இந்த பௌதிகமான விஷயத்துல என்ன பண்றோம், நான் இதை சாதிக்கணும் அதை சாதிக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிலையற்ற ஒரு பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இக உலக அறிவை வளர்த்துக் கொள்வதால் இன்றைய மனிதன் கழுதையாகவே மாறுகின்றான். நம்ம இந்த பௌதிகமான விஷயத்துல இருக்கிறதுனால கழுதையா தான் மாறும். ஆன்மீக வேடம் பூண்டுள்ள சில அரசியல்வாதிகள் இன்றைய நாகரிகத்தை சைத்தானி நாகரிகம் என தாக்கி பேசினாலும் பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள உண்மையான அறிவை வளர்ப்பதில் அவர்கள் அக்கறை கொண்டவர்கள் அல்ல. நிறைய பேர் வந்து இது வந்து சைத்தானி நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கு எத்தனை முயற்சி எடுக்கிறாங்க அரசியல்வாதிகள் இல்லையா? சைத்தானின் வசப்பட்ட இன்றைய நிலையை அவர்களால் மாற்ற முடியாது. ஏன்னா அந்த இந்த பொலிட்டிக்கல் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து நிறைய சொல்றாங்க இது என்ன நாகரிகம் அப்படின்னு. ஆனா அதை மாற்றுவதற்கு எவ்வளவு தூரம் முயற்சி பண்றாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். ஓகே, மற்ற இது வந்து அடுத்த வாரம் பார்க்கலாம். இன்றைய நவநாகரிக அமைப்பில் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறோம். அடுத்ததுல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருஷ கிருபா சிந்து பேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंद हरे कृष्ण माता जी. प्रणाम माता जी. हरे कृष्ण प्रभु जी. प्रणाम प्रभु जी. ஏதாவது கேள்விகள் இருக்கா மாதாஜி? இப்போ சாப்பிடுறது ஒரு கிளாரிஃபிகேஷன் பேசுறது கேட்கல. ஒரு நிமிஷம் மாதாஜி. சங்கரன் பிரபு உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன், நீங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுறீங்களே. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி இது மார்னிங் சாண்டிங் செஷன்ஸ்க்கு யார் வேணாலும் வரலாமா மாதாஜி? இல்ல குரூப்ல யார் வேணாலும் வரலாம் மாதாஜி. நம்ம டெம்பிளோட லிங்க் நீங்க 3 o'clock கூட ஓபன் பண்ணலாம். டெம்பிள் லிங்க் பாருங்க, ஆல் ஓவர் குளோப் பக்தர்கள் வந்து அதுல ஜாயின் பண்ணிருக்காங்க 3 மணிக்குல இருந்து. ஓகே மாதாஜி. கூப்பிட்டு இருக்கேன், அது உங்க பர்மிஷன் கேட்டுட்டு கூப்பிடலாம்னு. இல்ல வரலாம் மாதாஜி, பர்மிஷன் எல்லாம் ஒண்ணும் இல்ல, வரலாம். யார் வேணா வரணும், அதுதான் நமக்கு தேவை. பக்தர்கள் இன்னும் நிறைய வரணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் அந்த 18 நாள் பகவத்கீதை கிளாஸ் ஸ்டார்டிங் எப்போ மாதாஜி ஸ்டார்ட் ஆகுது? அக்டோபர் 6ஆம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி. குரூப்ல மெசேஜ் வரும், கவலைப்படாதீங்க. ஓகே மாதாஜி. இதோ ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஜாயின் ஆயிருக்காங்களே, அவங்களுக்கு தான் மாதாஜி. அவங்க பேரு டைப் பண்ண சொல்லுங்க மாதாஜி. 2 பேர் புதுசா இருக்கு. அந்த 841 அவங்க பேரு வந்து தெரியணும் அட்டெண்டன்ஸ்க்கு. அப்புறம் கிருத்திகான்னு ஒருத்தவங்க ஜாயின் பண்ணிருக்காங்க, அவங்க நம்பர் வேணும். ஓகே ஓகே பிரபு, நான் அவங்கள சொல்றேன் பிரபு. அவங்க பேர் கீதா. சரி ஓகே. இந்த கிருத்திகா அவங்க யாரு? அவங்க நம்ம புதுசா இருக்கு, அவங்க தெரியல பிரபு எனக்கு. இந்த 88 வரவங்க கீதா ஸ்ரீ. அவங்க மொபைல் நம்பர் மாதாஜி 8418099558. 88 நம்பர் சொல்றேன் பாருங்க. 95 அதேதான் கீதா ஸ்ரீ 9597. யார் சொல்றீங்க நம்பர்? இப்ப நான் சொல்றேங்க, என் நம்பர் நான் சொல்றேன். பேர் சொல்லுங்க. உங்க பேரை சொல்லிட்டு நம்பர் சொல்லுங்க மாதாஜி. உங்களுடைய பேரை சொல்லிட்டு நம்பர் சொல்லுங்க. என் பேர் வந்து கீதா ஸ்ரீ 9597. அந்த நம்பரா? அது இல்ல அது வந்து புதுசா நம்பர் சொல்றாங்க. சொல்லுங்க. 9597 21 6806. 6806.
ஆமாங்க ஆமாங்க. நான் ரிப்பீட் பண்றேன். ஆ 959728 21 2180 68 சாரி 216806. கரெக்டா சொல்லுங்க. 95976806. நான் ரிப்பீட் பண்றேன். 9597216806 ரைட்டா? ஆமா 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 6806 கரெக்ட் கரெக்ட். கீதா இல்லையா? ஆமாங்க. அப்புறம் இந்த கிருத்திகான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க யாருன்னு தெரியலையே. இந்த ஏ கிருத்திகா கிருத்திகா தெரியலங்க ஜி. மாதாஜி யாரு அது? எனக்கு தெரியலங்க ஜி, எனக்கு தெரியல. கிருத்திகா மாதாஜி நீங்க மைக் ஓபன் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க மாதாஜி. கிருத்திகா மாதாஜி எங்க இருந்து? குற்றாலம்ல அட்டெண்ட் பண்றேன் மேடம். கேக்கல எங்களுக்கு. குற்றாலம்ல இருந்து அட்டெண்ட் பண்றேன் மேடம் கிளாஸஸ். இல்ல நீங்க சரி ஓகே, உங்க நம்பர் சொல்லுங்க அட்டெண்டன்ஸ்க்கு. 9445731597. மெதுவா 9445731597. 31597. இன்னொரு தடவை நிதானமா சொல்லுங்க மாதாஜி, இன்னொரு தடவை சொல்லுங்க நிதானமா. 9445731597. 731597 ரைட்டா? 573. நீங்க சார்ட்ல டைப் பண்ண முடியுமா? கொஞ்சம் பெட்டரா இருக்கும். கிருத்திகா மாதாஜிக்கு எப்படி தெரியும் நம்மளோட இந்த கிளாஸ்? ஏன்னா அது லெவல் 3 புஷ்பா மாதாஜி ரெஃபர் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். புஷ்பா மாதாஜியா? She is from தென்காசி இல்லையா? லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. இந்த ஆஃப் பண்ணிட்டாங்க மாதாஜி. கிருத்திகா மாதாஜி எப்படி உங்களுக்கு கிளாஸ் தெரியும் நம்மளோட லெவல் 3? அது போல கீதா மாதாஜி எப்படி தெரியும்? விஜயலட்சுமி மாதாஜியா? ஆமாங்க மாதாஜி. நான் தான் சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க. சிவகாமின்னு ஒரு மாதாஜி இது ஹெல்ப் பண்ணாங்க இந்த கிளாஸ் அட்டெண்ட் ஓகே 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 ஓகே. அப்ப நீங்க L2 அதுல அட்டெண்ட் பண்றீங்க இல்லையா? சிவகாமி மாதாஜி இதுல பக்தி விருக்ஷா அட்டெண்ட் பண்றீங்க. L2 முடிச்சிட்டீங்க. ஆமா மாதாஜி. ஓ சூப்பர் மாதாஜி. ஓகே, நமக்கு 2 வாரம் கிளாஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே சாட்டர்டே வந்துருங்க மாதாஜி. கிருத்திகா மாதாஜி அது போல கீதா மாதாஜி. இல்ல அவங்கள நான் குரூப்ல ஆட் பண்ணிடுறேன். சோ தட் they can see the message. மாதாஜி இவங்க சிவகாமி மாதாஜி பக்தி விக்ஷாப்ல அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மாதாஜி என்னுடைய குரூப்ல. உங்கதுல அவங்கள அவங்க இல்ல இன்னொரு சிவகாமி மாதாஜி இருக்காங்க, அவங்க நான் தான் மாதாஜி பக்தி விருக்ஷா அட்டெண்ட் பண்றவங்க தான். ஓகே, நீங்க அட்மினா இருக்கீங்களா இன்னொரு இதுல? ஆமா மாதாஜி 7 PM. அத 944444. சங்கீதா மாதாஜி அட்மின். ஆமா மாதாஜி. சங்கீதா மாதாஜி சிவகாமி மாதாஜி 94444999. 267. ஆமா மாதாஜி. ஆமா பிரபுஜி. ஓகே ஓகே. சோ சிவகாமி மாதாஜி அவங்க ஆல்ரெடி L2 முடிச்சிட்டாங்க. இவங்க கிருத்திகா மாதாஜி ஓகே, அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல. கீதா மாதாஜி இப்ப ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்களா மாதாஜி? விஜயலட்சுமி மாதாஜி? ஆமாங்க மாதாஜி. அவங்க இதான் ஃபர்ஸ்ட். அவங்க இருக்கட்டும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இருக்கட்டும். அக்டோபர் மந்த் வரும்போது அவங்க ஜாயின் பண்ணி லெவல் 1 முடிச்சுக்கிட்டோம். முடிச்சுக்குவாங்க மாதாஜி. அவங்க கீதா புக் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க மாதாஜி இஸ்காந்து. ஓ எங்க இருக்கீங்க மாதாஜி? கீதா மாதாஜி எந்த ஊர்ல இருந்து? அவங்களும் இங்கேதான் மாதாஜி, வேலூர் தான் மாதாஜி. ஓ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே. வேலூர். ஓகே, ரொம்ப சந்தோஷம். கண்டினியூஸா வாங்க. அடுத்த வாரம் பார்க்கலாம். 10வது மந்திரம் படிச்சுட்டு வாங்க எல்லாரும், பார்க்கலாம் அடுத்த வாரம். ஓகே மாதாஜி. ஹரி கிருஷ்ணா மாதாஜி. பிரபு லைவ் ஆஃப் பண்ணல. ஓகே, நானே இது பண்ணிடுறேன். வைண்ட் அப் பண்ணிக்கலாமா? நீங்க தான் ஹோஸ்ட்.